சரி நம்ம இப்போ கிளம்புவோம். கோத்தகிரி போயிட்டு அங்கேருந்து நம்ம மேட்டுப்பாளையம் போவோம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஏட்டா ஏட்டா கீழே போகலாமா? இந்த வழியாக நிறுத்துங்க. இந்த வழியாக போகிறக்கு இந்த வழியாக போகலாம். இந்த வழியாக அங்கே அந்த கார் கட்டு இருக்குல்ல, கார்லேருந்து ஒரு கட்டு போகுதுல்ல, இந்த கட்டு. ஆமாம். ஓ இதில் போனால் ஊட்டி தாங்க போவோம். இந்த கட்டில் போகலாம். இந்த முன்னாடி ஒரு கார் நிற்குதுல்ல. ஆமாம். இந்த கார்லேருந்து அப்படி மேலே இது இப்போ போகிற ரோடு வந்து ஊட்டி. இது வந்து ஊட்டி போகிற ரோடு. அது வந்து கொஞ்சம் கீழே அந்த கட்டில் மேலே போனோம்னா எங்கே கொஞ்சம் இந்த ஊட்டி ரோடெல்லாம் போகாது. இங்கேருந்து கரெக்டாக வந்து இந்த வழியாக குன்னூர் போகிறது, இந்த வழியாக கோத்தகிரி போகிறது. ஊட்டி வந்து இந்த வழியாக இப்படி வரும். இந்த வழியாக போய் வந்தோம்னா இப்படி வரும். இப்படி போய் வந்தோம்னா ஊட்டியே வரும். இப்படி போய் வந்தோம்னா இந்த வழியாக குன்னூர்லேயும் அப்படியே இறங்கலாம், கோத்தகிரியும் போகலாம். இதில் போனால் கோத்தகிரி, அதுலேருந்து அப்படியே இறங்கிடுவோம். அதுக்கு எப்படி போகலாம்? இதில் போகலாம். இதில் போகலாம். இந்த ரூட்டில் போகலாம். மெதுவாக போங்க. அந்த டேர்னிங்கில் எந்த டேர்னிங்கில் மட்டும் பார்த்துக்கிறேன். மெதுவாக போங்க. இந்த லெஃப்ட்டில் திரும்ப. இந்த லெஃப்ட். இதில் லெஃப்ட்டு. இதில் தான். கைஸ் இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த கனடா டேமு, அந்த அவலாஞ்சி டேம் தான் நினைக்கிறேன். கனடா டேம்னு எழுதிருந்துச்சு. ஸோ நம்ம அங்கேருந்து கிளம்பி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவலாஞ்சி ஊருக்குள்ள இருக்கோம். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ரைட்டில் கட் பண்ணோம் அப்படின்னா கோத்தகிரி ரோடு. ஸோ ஸ்ட்ரெயிட்டாக போனோம்னா ஊட்டி ரோடு. நம்ம வந்து வரும்போது வந்து ஊட்டி ரோடு போயிட்டோம். இன்னொரு ரோடு இருக்குது, அங்கே போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா குன்னூர் வழியாக போகலாம். ஸோ நம்ம குன்னூரும் போயாச்சு, ஊட்டி வழியாக வந்தாச்சு. ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா கோத்தகிரி வழியாக போக போகிறோம். ஸோ இங்கேருந்து கோத்தகிரிக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு 53 கிலோமீட்டர். ஸோ அந்த வழியாக போகலாம். அந்த ரோடெல்லாம் ஃபுல்லாகவே பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சின்னதாக தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஒரு லாரி பஸ்ஸோ இதெல்லாம் அந்த வழியாக வந்து போக முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ரூட்டு பாருங்கள் நல்லாவே இருக்குது. ஸோ மேக்ஸிமம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில பைக் மட்டும் தான் இந்த வழியாக வந்துட்டு இருந்துச்சு. ஸோ நம்ம பைக்கும் அதில் நம்ம 4 பைக்கு ஒன்று. ஸோ ரோடெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்குது. ஸோ இந்த மாதிரிலாம் வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு அட்வென்ச்சராக ஒரு காட்டுக்குள்ளே ஒரு ரைடு மாதிரியெல்லாம் போனீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஸோ இதெல்லாம் மேக்ஸிமம் ஃபாரஸ்ட் ஏரியா தான். பட் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்து ரோடு போகாது. ஸோ அந்த மலைகள் 2 மலைகள் சைடில் ஊர்கள்லாம் பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து மேக்ஸிமம் கிடையாது. ஒரு சில ஊர்கள் மட்டும் தான் இருக்குது. இங்கிருந்துலாம் பார்த்திங்க அப்படின்னா ரோடு வேறு லெவலில் இருந்துச்சுங்க ட்ரிப்பு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோ பார்த்திங்க அப்படின்னா ஊட்டியில் வந்து நம்ம 3ஆவது நாள் நம்ம ஊட்டியிலேருந்து நம்ம கிளம்புறோம். பட் நம்ம கிளம்புறது பார்த்திங்க அப்படின்னா வந்த வழியாக கிளம்ப மாட்டோம். ஸோ போகிறக்கு பார்த்திங்கன்னா தனி ஒரு ரூட்டில் போவோம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அவலாஞ்சி ஃபாரஸ்ட் லேக்கெல்லாம் போயிட்டு ஃபாரஸ்ட்டுக்குள்ளெல்லாம் எந்தளவுக்கு அலோவ் பண்ணுறாங்க இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு அங்கே எந்த மாதிரி இடம்லாம் சுற்றி பார்க்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு நம்ம இப்போ அப்படியே பார்த்திங்கன்னா கோத்தகிரி போயிட்டு கோத்தகிரிலேருந்து மேட்டுப்பாளையம் போயிட்டு அங்கேருந்து நம்ம பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி போக போகிறோம். ஸோ போகிற வழியில் எந்த மாதிரியான அட்வென்ச்சர் இருக்குது, எந்த மாதிரியெல்லாம் நம்ம லைக் பண்ணலாம், பார்க்கலாம், நிற்கலாம், ஃபோட்டோ எடுக்கிறதுலாம் எந்தெந்த பிளேஸ் எல்லாம் நல்லா இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் மொத்தமாக வந்து நம்ம பார்த்துட்டு போயிட்டே இருக்கிறோம். ஸோ அதில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 7வது வீடியோ அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ முன்னாடி வீடியோலாம் பார்க்காதவங்க இந்த வீடியோக்கில் இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே லிங்க் இருக்குது, நீங்கள் அதெல்லாம் போய் பாருங்கள். ஸோ எந்த அளவுக்கு vlog இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் சொல்லணும். முடிஞ்ச வரைக்கும் அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் பார்த்திங்க அப்படின்னா இன்னமும் கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்டோட ஒரு நல்ல ஒரு அட்வென்ச்சராக ஒரு ரைடு போகலாம் அப்படிங்கிறதெல்லாம் பிளான் இருக்கும். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா தீபாவளிக்கெலாம் ஒரு சில நல்ல பிளான்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளில் போட்டுங்க. நீங்களும் பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக நிறையா பக்கம் வந்து ரைடு போங்க, சுற்றுங்க, நேச்சுரலாக ரசிங்க. ஸோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில தன்னோட பட்ஜெட்டுக்கு பண்ண முடியாது. ஸோ நம்ம ஒரு சில பட்ஜெட்டை வந்து சூஸ் பண்ணிவிட்டு அதுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ நம்ம இந்த ஊட்டி ட்ரிப்பில் பட்ஜெட்டே பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப லோவாக தான் வந்திருக்கு. என்னென்னு பார்த்திங்க அப்படின்னா 3 நாள்லேயே கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 4 டைம் தான் நம்ம சாப்பாடு அப்படிங்கிறதே சாப்பிட்ருப்போம். ஏன்னு பார்த்திங்க அப்படின்னா இங்கே இருக்கிற கூலிங்கான ஸ்டேஜில் வந்து நம்ம அதிகமாக சாப்பிட்டுக்கல. ஸோ இந்த ரோடுக்கு இல்லையா, ஸோ இந்த ரோடு தான் பார்த்திங்க அப்படின்னா லெஃப்ட்டில் திரும்பினோம்னா தொட்டபெட்டா ரோடு. ஸோ நம்ம இப்போ பார்த்திங்க அப்படின்னா ரைட்டில் போக போகிறோம். ரைட்டில் திரும்பினா தான் கொஞ்சம் வந்து அட்வென்ச்சர் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அங்கங்கே டேர்னிங்கு, வியூ பாயிண்ட்லாம் எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நம்ம இந்த வழியாக போயிட்டு அங்கே எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை இன்னமும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்காங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் தட்டிவிட்டு பெல்லைக்கனை கிளிக் பண்ணி ஆளில் போட்டுங்க. நம்ம அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ இந்த ரோடு பாருங்கள் செம்மையாக இருக்குது. இத்தனோடு தான் ரோடே இருக்குது.
ஸோ இந்த ரோட்லலாம் பார்த்திங்க அப்படின்னா நிறையா பேர் வந்து யாருமே அந்த அளவுக்கு ரைடு பண்ணுறதில்ல, போகிறதில்ல, வரதில்லை. எதனாலும் தெரில, மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஹைவேவே எல்லாமே லைக் பண்ணி பழகிட்டாங்க. இந்த மாதிரிலாம் வந்தீங்க அப்படின்னா அந்த ஊருக்குள்ளே வந்துட்டு ஊருக்குள்ளே எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து இங்கேயும் நிறைய இடங்கள்லாம் இருக்குது, பிளேசஸ்லாம். நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். மேக்ஸிமம் ஒரே ரூட்டில் போனோம்னா நமக்கு கண்டிப்பாக போர் அடிச்சிடும். நம்ம லடாக் ட்ரிப்பே பார்த்திங்க அப்படின்னா வேறு லெவல் அட்வென்ச்சராக பிளான் பண்ணி வச்சுருக்கோம். பட்டு 1 to 2 years டைம் ஆகும். ஸோ பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது. அதுக்குள்ளே பார்த்திங்க அப்படின்னா இந்த கொரோனா பிரச்சனைகள்லாம் மேக்ஸிமம் குறைஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இன்னும் நிறையா பக்கம் போகலாம். கேரளாவில் தான் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இப்போ பிளாக் கேமரா வந்து தடை பண்ணிட்டாங்க, ஹெல்மெட் கேமை. ஸோ அது எந்தளவுக்கு நீடிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து தான் நம்ம பார்க்கணும். கரெக்டாக இங்கிருந்து பார்த்தோம்னா கோத்தகிரிக்கு பார்த்தீங்கன்னா 28 கிலோமீட்டரு. ஸோ 28 கிலோமீட்டருமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ இந்த ரோட்டில் போய் நம்ம பார்க்கலாம் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறது. ஸோ இந்த இடத்துக்கு வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்குது, ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த இடம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த இடத்துல இருந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு, வீடியோ எடுக்கிறதுக்கு எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். பாதி ஃபுல்லாகவே தெரியுது. ஸோ நம்ம அங்கே கட்டானோம் இல்லையா, அந்த பாலத்துலேருந்து லெஃப்ட்டில் போனோம் அப்படின்னா பார்த்திங்கன்னா தொட்டப்பட்டா போகும். ஸோ நம்ம ஆல்ரெடி தொட்டப்பட்டா வழியெல்லாம் போயிட்டோம். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா புதுசாக போகாத ஒரு வழியில் வந்து நம்ம இப்போ போக போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பிளேஸில் வந்து நம்ம ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்துகிட்டு நம்ம அப்படியே கிளம்பிட்டோம். ஸோ இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கோத்தகிரி தான் போக போகிறோம். இன்னும் ஒரு சம்திங் 23 கிலோமீட்டர் சம்திங் இருக்குது. ஸோ அந்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரோடு இந்த அளவுக்கு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம மேப்லேயே பார்த்திங்க அப்படின்னா வேறு லெவலில் ட்ரிப்பாக தான் இருந்துச்சு. ஏன்னா மேப் வந்து ஏற்கனவே தெரியும், மேப் ஒரு குட்டிச்சாத்தான். ஸோ எங்கெங்கேயோ பார்த்திங்க அப்படின்னா கூட்டிகிட்டு போகுது. ஸோ அதெல்லாம் பார்க்கலாம் நம்ம எந்தளவுக்கு சுற்றி இருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம். இங்கெல்லாம் பார்த்தீங்களா வியூ பாயிண்ட்லாம் பார்த்தீங்களா சூப்பராக இருக்குது. இதை ஒரு சில கார் மட்டும் தான் வருது. கார்லாம் பார்த்திங்க அப்படின்னா மேக்ஸிமம் இங்கே பார்த்திங்கன்னா எஸ்டேட்டு ஊரில் இருக்குது இல்லையா. ஸோ அந்த மாதிரி இடத்துக்கு மட்டும் தான் இருக்குது. ஃபுல்லாகவே பார்த்திங்க அப்படின்னா இந்த ரோடு ஃபுல்லாக அந்தளவுக்கு எந்த ஒரு வண்டியுமே வரல. ஸோ கிளைமேட்டே பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. இங்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா பொல்யூஷன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறங்காட்டிக்கோ என்னவோ தெரில, கிளைமேட்டெல்லாம் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ அங்கங்கே பார்த்திங்க அப்படின்னா வெயில் மழை ஃபுல்லாக தட்டி எடுத்துகிட்டு இருந்துச்சுங்க. கிளைமேட்டே பார்த்திங்க அப்படின்னா இந்த டைமில் இப்படி தான் கிளைமேட் இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்கவே முடியாத அளவுக்கு இருக்கும். ஸோ கிளைமேட் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். நம்ம வந்ததுலேயே பார்த்திங்க அப்படின்னா அந்த முதுமலை ஃபாரஸ்ட் ரோடு இருக்கு இல்லையா. ஸோ அங்கேலாம் பார்த்திங்க அப்படின்னா வேறு லெவலில் ரைடாக இருந்துச்சுங்க. அந்த ரோடே பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம வர வழியில் பார்த்திங்க மான் யானைலாம் பார்த்துருப்போம். ஸோ யானை ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு எங்கடா எலிப்பேன்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி தான் நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா டேரெக்டாக கோத்தகிரி ரோடு இந்த இடத்துல ஜாயிண்ட் ஆகும். ஸோ இது கோத்தகிரி ரோடு ஜாயிண்ட் ஆகுது, இது பார்த்திங்கன்னா குன்னூர் ரோடு ஜாயிண்ட் ஆகும். ஸோ இங்கேருந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வந்து ட்விஸ்டே நடந்துச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா இதுலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு இருக்கும்போது லெஃப்ட்டில் ஒரு மலை மேலே ஒரு ரோடு போகும். நம்ம அந்த ரோட்டை விட்டு போட்டு இதே ரோட்லேயே போயிட்டுருப்போம். அங்கேருந்து குன்னூருக்கு வந்து ஈஸியான ரொம்ப பக்கமான இடம் தான். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா மேப்பு தான் சொதப்பி கூட்டிகிட்டு போயிடுச்சு. ஏன்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து கோத்தகிரி போகணும், அதனால் பார்த்திங்கன்னா குன்னூர் போய் கோத்தகிரி போகிற மாதிரியான ரூட்லாம் காமிச்சிது. ஸோ நம்மளும் பார்த்திங்க அப்படின்னா கோத்தகிரி தானே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போயிட்டோம். அங்கேருந்து தான் கொஞ்சம் ட்விஸ்ட் ஆகி அங்கேருந்து திரும்பவும் ரிட்டன் வந்து திரும்ப அந்த மலை மேலே ஏறி அங்கே போயிட்டு எஸ்டேட்டுக்குள்ளே ஒரு டீ கடை ஒன்று இருந்துச்சு. அங்கே அந்த அண்ணா பார்த்திங்கன்னா வேறு லெவலில் ஸ்பீச்சாக இருந்துச்சு. ஸோ அங்கெல்லாம் போய்ட்டு டீயெல்லாம் சாப்பிட்டு எஸ்டேட்டுக்குள்ளேலாம் நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதெல்லாம் பார்த்துட்டு லைக் பண்ணிவிட்டு அங்கேருந்து நம்ம அப்படியே போயிட்டே இருந்தோம். நீங்கள் மேக்ஸிமம் இந்த மாதிரி ட்ரிப்லாம் பிளான் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் லாக்டவுன் முடிஞ்சு கண்டிப்பாக வாங்க. ஸோ இந்த கொரோனா பிரச்சனை எந்த அளவுக்கு நீடிக்கும், 2030 வரைக்குமெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப மோசம்தான். ஸோ மேக்ஸிமம் உங்களோட சேஃப்டியை வந்து கண்டிப்பாக நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஸோ இந்த இடத்துல தான் பார்த்திங்கன்னா அந்த ட்விஸ்ட் மாறிச்சு. ஸோ இந்த பஸ்ஸுக்கு முன்னாடி வந்து லெஃப்ட்டில் ஒரு மலை மேலே ஒரு ரோடு போகுது இல்லையா. ஸோ இந்த ரோட்டில் தான் ஆக்சுவலாக போகணும். ஆனால் பட் நம்ம என்ன பண்ணிட்டோம் பார்த்திங்கன்னா நேராக போயிட்டோம். ஸோ நேராக போனது மட்டும் இல்லை, ரொம்ப தூரம் போயிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 3-4-5 கிலோமீட்டர் சம்திங் போயிட்டோம். ஸோ அங்கேருந்து பார்த்திங்க அப்படின்னா மேப் வந்து மலை மேலே டேரெக்டாக ஏறுற மாதிரி ரூட்லாம் காமிச்சிது. அதெல்லாம் எந்த ரூட்டுமே இல்லை அங்கே. ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா ரிட்டன் வந்து திருப்பிட்டு வந்துவிட்டோம். ஸோ இங்கேருந்தால் பார்த்திங்க அப்படின்னா ரைட்டில் கட் பண்ணி போனோம். ஸோ இது பார்த்திங்க மேப்பில் பார்த்திங்க அப்படின்னா இந்த ரோடு இந்த ஒரு ஹைவேக்கும் மேலே இருக்கிற ஹைவேக்கும் இடையில வந்து ஒரு சின்ன கிராஸ் ரோடு மாதிரி போகும். ஸோ அந்த ரோடு தான் பார்த்திங்கன்னா இந்த ரோடு. ஸோ அது உங்களுக்கு மேப்பில் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்குன்னு பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம போகிறோம் இல்லையா இந்த ரோடே பார்த்திங்க அப்படின்னா ஒரு நேராக நெட்டை குத்தலாக ஏறுற மாதிரி தான் இருக்குது ஃபுல்லாகவே. ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா லோடு வண்டி இல்லை ஹெவி வெஹிக்கிள்ஸ் எல்லாம் இந்த வழியாக வர்றதில்லை அப்படின்னு நினைக்கிறேன். பட் பைக்கெலாம் பார்த்திங்கன்னா தாராளமே போகலாம். ஸோ இந்த மாதிரி எல்லா இடத்துக்கு வந்தீங்க அப்படின்னா ரூட்டு உங்களுக்கு ஏதோ நல்ல ஒரு லோக்கல் கை இங்கே இருக்கிற மாதிரி பசங்களாக இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க கூட சேர்ந்து போங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து நிறையா ரூட்லாம் தெரியும். ஏன்னா நம்ம வந்தது எல்லாமே பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எல்லாருமே நம்ம 7 பேருமே பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி சைடு தான். ஒரே ஒருத்தர் மட்டும் கொஞ்சம் வெளியூர். பட் நம்ம எல்லாருமே ஒரே கம்பெனியில் ஒர்க் பண்ணுறங்காட்டிக்கு பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே டக்குன்னு பிளான் பண்ணி வந்துட்டோம்.
ஸோ மேக்ஸிமம் நம்ம யாருக்குமே பார்த்திங்க அப்படின்னா 7 பேத்துக்குமே ரூட் அந்தளவுக்கு தெரியாது. மேப்பை வச்சு போயிட்டுருப்போம், இல்லை யாராவது கேட்டு போயிட்டுருப்போம். பட் இந்த இடத்துல இப்போ நீங்கள் பொள்ளாச்சிக்குள்ளே வந்து நீங்கள் சுற்றுறீங்க அப்படின்னா, இப்போ எங்களில் மாதிரி பொள்ளாச்சியில் இருக்கிற பசங்கள்கிட்ட நீங்கள் கேட்டு அங்கே பசங்களாம் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அந்த மாதிரிலாம் ட்ரிப்பு போனோம் அப்படின்னா அந்த வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா பொள்ளாச்சியில் மேக்ஸிமம் நிறைய பேருக்கு நிறைய இடங்கள் தெரியும் அங்கே இருக்கிறவங்களுக்கு. ஸோ அதர் பீப்புள்ஸ் மட்டும் தான் தெரியாது. அதனால தான் பார்த்திங்க அப்படின்னா ரூட்டெல்லாம் மாறி போகிறது, ரூட்டு டிஃப்ரெண்ட்டாக போகிறது. ஸோ எங்கே போகிறோன்னே நமக்கே தெரியாமல் போயிட்டுருப்போம். ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா நமக்கு தெரிஞ்சவங்க இல்லை தெரிஞ்ச இடத்த தெரிஞ்சவங்களை வச்சு போகிறது பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் நல்ல ஒரு அனுபவமாக இருக்கும். ஸோ சுற்றுறதும் நல்ல அனுபவம் தான். பட் தேவையில்லாத இடத்துக்குலாம் போயிட்டு அங்கே ஒரு 20 கிலோமீட்டர் தனியாக வேறு ஏதாவது ரூட்டில் போயிட்டு அப்படின்னா பெட்ரோல் தேவையில்லாமல் லாஸ் ஆகும். ஏற்கனவே பார்த்திங்கன்னா 108 ரூபாய்க்குலாம் பெட்ரோல் விற்றுச்சு. இப்போ தான் பார்த்திங்கன்னா குறைஞ்சி 100 ரூபாய்க்கு வந்திருக்கு. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் பெட்ரோல் சேவ் ஆகும். ஏன்னா நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பிளான் பண்ண முடியும் இல்லையா. ஸோ இந்த ரோடில் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா மேடு தான் ஃபுல்லாக. உங்களுக்கு 2 பக்கமும் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே டீலா மாதிரி தான் இருக்குது. டீலானா அந்தளவுக்கு டீலாக கிடையாது. பட் இந்த சைடு ஃபுல்லாகவே இறக்கம் தான். ரோடு பார்த்திங்க அப்படின்னா டெட்ட கொத்தலாம் ஏறிட்டே இருக்கும். ஏறி அந்த பக்கம் மெயின் ரோட்டில் ஹைவேல ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ரோட்டில் வந்துட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த எஸ்டேட்டை ஒட்டி பார்த்திங்கன்னா ஒரு டீ கடை இருக்குது. ஸோ இந்த டீ கடை தான் நம்ம என்ஜாய் பண்ணி டீ குடிச்சிட்டு போனோம். 100 ரூபா பரவாயில்ல. தண்ணி டேஸ்ட் வராது. தண்ணி குடிச்சிட்டு டீ குடிச்சிக்குவேன். சுடு தண்ணி இருக்கானா? சம்பவம் கணக்கு வச்சுங்க. சிப்ஸ் எவ்வளோ? 5 4 பால்கோவா ஒரு 3, நான் ஒரு 3, நான் ஒரு 3, எக்ஸ்ட்ரா ஒரு 2, 5. 4 ஆளுக்கு எவ்வளோ எடுக்கிறீங்க மட்டும் கணக்கு வச்சுக்கோங்க. நான் ஒரு 5. எங்கே எடுத்தாரா? வேண்டாமா? அப்போ ஒன்று போதும் தான். அவனை விடுங்க. என்ன கடைக்கு ஆள் வேணுமாண்ணா? ஆமாங்க. எனக்கே வேலை இல்லைப்பா. பச்சை மண்டாவில் போட வேண்டியதானே? ஓடாதுங்களா? ஓடாதுப்பா. ஆளுங்க வரணும்ல. ஏன் வெஸ்டேட்டுக்கு வருவாங்க ஆளுங்க? வருவாங்க. இல்லை மொத்தம் கணக்கு வச்சு போய் எடுத்ததோ? நீங்கள் எவ்வளோ எடுத்து? நான் 6. நான் 1. 3 6 6. நான் ஒரு 3, 2 கூட 5 கணக்கு பண்ணிருக்கேன். அப்பவே தூக்கி சொல்கிறாங்க அம்மா. நீங்கள் அதாவது சிட்டிக்குள்ளே எடுத்தீங்கன்னா எதுவுமே இருக்காது. தனியாக தான் இருக்குது. நேற்று மெட்ராஸ்லேருந்து வந்திருந்தாங்க. அவங்க அதே தான் நம்ம சாக்கில் பொண்ணு மேரேஜ் ஆனது மலையில் அங்கே நிற்கிதுங்க மலையில். அதான் காடி அதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் கைங்க. பார்க்க முடியாது அதெல்லாம். கேட்டேன் என்ன சொல்கிறாங்க, ஒரு டைம் தான் நினைக்கிறோம் அங்கே போய் மாத்திரம் சாப்பிட்றாங்க. சரி அப்போதான் ஊர்லவே மழை வந்து மெட்ராஸ்லேருந்து வந்திருக்காங்க. அங்கே வெயில் கொளுத்தி எடுக்குதாம்மா எங்கள் ஊரில். எங்கள் பார்த்தா கூப்பிட்டேன் அங்கே வெயில் அடிக்குது. இங்கே அதில் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அப்படிங்கிறது எங்கே விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த டீ எஸ்டேட்டில் அந்த டீ கடையில் பார்த்திங்க அப்படின்னா டீ சாப்பிட்டு நம்ம அப்படியே ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு கிளம்பிட்டோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் அவங்க வந்து அந்த மாதிரி தூக்கிட்டு வராங்க இல்லையா. ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. ஸோ வீடியோ எடுக்கலாம்னோ பட் அங்கே பார்த்தீங்கன்னா அதுதான் அவங்களோட என்ட்ரி பிளேஸு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அங்கே ஃபஸ்ட்டு கிளம்பிட்டாங்க. தெரிஞ்சிருச்சா? ரைட்டு. ஓகே, இப்போ நம்ம அப்படியே கிளம்பிடலாம். ஸோ போகிற வழியில் நம்ம நிறைய விஷயங்களை பார்த்து பேசி நம்ம போயிட்டே இருப்போம். இப்போ பார்த்தோம்னா நம்ம எங்கே இந்த ரோடு பார்த்திங்க அப்படின்னா டேரெக்டாக ஒரு ஹைவேல வந்து ஜாயின் ஆகும். அந்த ஹைவே பார்த்திங்கன்னா கோத்தகிரி ஹைவே. ஸோ அந்த ரோடு வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த ரோடு ஃபுல்லாகவே இந்தளவுக்கு தான் இருக்கும். ஸோ இந்தளவுக்கு குறுகிய சாலை தான். ஸோ கவனமாக செல்லணும். பட் ரோடு பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஸோ அங்கங்கே மரங்கள், அடர்த்தியான மரங்களுக்கு இடையிலையெல்லாம் போகிறதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் நல்ல ஒரு அனுபவமாக இருக்கும். ஒரு வழியாக பார்த்திங்க அப்படின்னா இப்போ கோத்தகிரி ஹைவே வந்துட்டோம். ஸோ இது பார்த்திங்கன்னா கரெக்டாக இங்கேருந்து ஒரு 12 to 13 கிலோமீட்டர் சம்திங்கில் இருக்கும். ஸோ ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ரோடு வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்குது. ஸோ எந்தளவுக்கு இருந்துச்சு அப்படிங்கிறது கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த ரோடு வந்து ரொம்ப மோசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த வழியாக வரதில்லை. ஸோ வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரோடெல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராகவே இருந்துச்சு. ஸோ ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. இங்கே கோத்தகிரி போகிற ரோட்டில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு பாயிண்ட் ஒன்று இருந்துச்சு. இந்த ரோட்டில் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா மிஸ்ட்டு தான்.
தெரியுதா உங்களுக்கு ஃப்ரண்ட்டில்? இப்போ மணி எவ்வளோ இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? ஒரு மதியானம் ஒரு 12 to ஒரு 2 மணி சம்திங்கில் தான் இருக்கும். ஸோ மிஸ்ட்டு பார்த்தீங்களா வேறு லெவலில் இருக்குது. ஸோ அங்கெல்லாம் போயிட்டோம்னா ரோடே தெரியாது, ஏன்னா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மழையாக தான் இருந்துச்சு. ஸோ இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா நம்ம நிறையா ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு நம்ம அப்படியே கிளம்பணும். மிஸ்ட்டு பார்த்தீங்களா வேறு லெவலில் இருக்குது. இப்போ பஸ் ஒரு டைம் ஸ்லாப் எடுங்க. பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எக்கோ வந்து கொஞ்சம் நல்லாவே அடிச்சுது. ஸோ ஃபுல்லாக ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மிஸ்ட்டு தான். போகிற வழியே பார்த்தீங்கன்னா நிறையா பக்கம் மழை வெயில் எல்லாம் மாற்றி அடித்து பிச்சு கிளம்பிட்டு இருந்துச்சு. ஸோ கிளைமேட் தாங்க வேறு லெவலில் இருந்துச்சு. நீங்கள் முன்னாடி வீடியோலாம் பார்க்காதவங்க கண்டிப்பாக இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே இருக்குது. ஸோ இன்னும் ஒரே ஒரு எபிசோடோட பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஊட்டி ட்ரிப்பு முடிச்சிடும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 450 சம்திங் கிலோமீட்டரில் நம்ம இந்த ட்ரிப்பை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ முன்னாடி வீடியோ பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.